பிறவியிலே கால் வளைஞ்சிருக்க பிள்ளைங்க. இதை நம்ம அப்படியே விட்டோம்னா கால் வளைஞ்ச மாதிரியே ஒரு குழந்தையோட ஃபியூச்சரே வந்து ஸ்பாயில் ஆகும். 5 month ஸ்கேன்லயே தெரிய ஆரம்பிச்சிடும் கால் வளைஞ்சிருக்க பத்தி. கால் வளைஞ்சிருக்குன்னா நீங்க பயப்பட தேவையில்லை. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்ல ஓபி நம்பர் 12ல நாங்க இருக்கோம். நீங்க ஓபி நம்பர் 12க்கு வந்து ஒரு 6 கட்டு போட்டு சரி பண்ணோன்னு கியூர் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன், அதுலதான் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அவங்க வந்து இந்த மாதிரி ஷூ வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா 70 குழந்தைங்க வந்து பிறகுறாங்க நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டுமே. ஆனா அந்த 70 குழந்தைங்களுக்குமே ட்ரீட்மெண்ட் கிடைக்குதாங்கிறது வந்து சாத்தியமே இல்லை. ஏன்னா அவங்க வர்றதுல அவங்களுக்கு இந்த அவேர்னஸ் தெரியல. முற்றிலும் வந்து ஃப்ரீயா தான் நாங்க பண்றோம். நீங்க ₹1 கூட செலவு பண்ண தேவையில்லை. பிறந்த குழந்தையில இருந்து 5 வயசு வரையும் நீங்க ட்ரீட்மெண்ட் வரணும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன். இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு ஷேர் பண்ணுமோ ஷேர் பண்ணுங்க. உங்களால அட்லீஸ்ட் ஒரு குழந்தையாச்சும் சரியாகும்.